தாவேகா மாநாட்டுல கொடிக்கம்பம் விழுந்து ஒரு கார் உடைஞ்சது. அந்த காருக்கு பதிலா புது கார் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே டிவிகே கட்சியை சார்ந்தவங்க அவருக்கு புது கார் வாங்கி கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில டிவிகே மெம்பர்ஸ் சில பேர் இந்த போட்டோவை ஷேர் பண்ணி தளபதியா அவருக்கு புது கார் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹர்ஷ் காஷ்யப்ன்ற ஒரு போட்டோ ஒரு பிளாக்ல இருக்க போட்டோ எடுத்து ஷேர் பண்ணி தான் இந்த காரை தளபதி வாங்கி கொடுத்த மாதிரி சோசியல் மீடியால போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை என்னன்னு சொல்றது, சொன்ன மாதிரி கார் வாங்கி கொடுக்கற வரைக்கும் இந்த மாதிரி வதந்திகள் வந்துகிட்டு தான் இருக்கும். காரை வாங்கி கொடுத்து பேரை காப்பாத்திக்கோங்க.